பார்க்குறதே கேட் லாக் யூனிட்டு. இந்த யூனிட்டுக்குள்ளே அந்த உள்ளே ஒரு சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சு ஃபால்ட்டாக இருக்குது. அதை இப்போ புதுசாக மாற்றுறோம். உங்களுக்கு அந்த சுவிட்சையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த லிஃப்டோடைய கேட் லாக் யூனிட்டில் பயன்படுத்த ஒரு சுவிட்சு. அது இங்கே தான் இருக்கும். அந்த சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது வந்துட்டு NOC, இருக்கிறது NC. நமக்கு தேவை NO தான். டோர் க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு வந்து NC பாயிண்ட்டாக மாறிடும். இப்போ வந்து இந்த சுவிட்சு ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். புது சுவிட்சை மாற்றிட்டுருக்கோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய் காமிக்கிறப்ப இப்போ வந்து லாக் ஓரளவு செட் ஆகிருக்கு. நெட் ஏற்றிட்டுருக்கோம். எப்படி ஆகுதுன்னா இப்படி போயிட்டு அந்த நாவை போயிட்டு அதை டச் பண்ண உடனே இங்கே ஆக்ஷன் ஆகி இது மேலே போகும். இங்கே இருக்கிறது NC ஆகிடும். ஸோ சுவிட்ச் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சேம் டைம் மெக்கானிக்கல் லாக்கும் திறக்கக்கூடாது. வெரிஃபைட். தேங்க்யூ.